நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல சற்று முன் வெளியான ஒரு முக்கியமான பிரேக்கிங் நியூஸ் பத்தி தான் பார்க்க போறோம். அதாவது தமிழகத்தில் கனமழை காரணமாக 9 மாவட்டங்களில் 2 நாட்களுக்கு அரசு விடுமுறை அறிவிச்சிருக்காங்க. ஸோ எந்தெந்த மாவட்டங்கள் அப்படின்றத இப்ப நம்ம பார்த்துடலாம். ஸோ தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் வடகிழக்கு பருவமழை ரொம்பவே தீவிரமாக பெஞ்சிட்டு இருக்கு. அண்ட் வானிலை மையம் பார்த்தீங்கன்னா நவம்பர் 10 மற்றும் 11 ஆகிய 2 நாட்களும் ரொம்பவே அதிக அளவு கனமழை பெய்யும்னு சொல்லி எச்சரிக்கையும் விடுத்திருந்தாங்க. இதனைத் தொடர்ந்து இப்போ பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாவட்டங்களுக்கும் விடுமுறை அறிவிச்சுக்கிட்டே வர்றாங்க. அந்த வகையில் இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா 9 மாவட்டங்களில் அடுத்து வரக்கூடிய 2 நாட்களுக்கும் விடுமுறை அறிவிச்சு தமிழக அரசு உத்தரவு போட்டிருக்காங்க. ஸோ எந்தெந்த மாவட்டங்கள் அப்படின்றத இப்போ நம்ம பார்த்துடலாம். கனமழை காரணமாக 9 மாவட்டங்களில் பள்ளி கல்லூரிகளுக்கு நவம்பர் 10 மற்றும் 11 ஆகிய 2 தேதிகளில் விடுமுறை அளித்து அரசு அறிவித்துள்ளது. அதன்படி சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், கடலூர், நாகை, தஞ்சாவூர், மயிலாடுதுறை, திருவாரூர் ஆகிய மாவட்டங்களில் உள்ள பள்ளி கல்லூரிகளுக்கு நாளை மற்றும் நாளை மறுநாள் என 2 நாட்கள் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. ஸோ குறிப்பிட்ட மாவட்டத்தை சார்ந்த மக்கள் அனைவரும் ரொம்பவே பாதுகாப்பாக இருக்கும்படி கேட்டுக்கொள்ளப்படுகின்றனர். கண்டிப்பாக இந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புகிறோம். மேலும் இது போல பயனுள்ள தகவல்கள் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலோடு தொடர்ந்து இணைந்திருங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.